Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama. Om Guru Brahma Guru Vishnu Guru Devo Maheshwaraga Guru Sakshat Parabrahma Tasmai Shri Gurave Namaha. Jnananandamayam Devam Nirmala Parikakritam Hadaram Sarva Vidyanam Hayagrivam Upasmage. நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, அதாவது நம்ம ஒரு தலைப்பாக பார்த்துட்டு வரோம். அதில் இப்போ நம்ம பார்த்துட்டு வந்தது பஞ்சாங்கத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த பஞ்சாங்கத்தில் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த அஞ்சு இருக்குது. இதில் வாரம், திதி, நட்சத்திரம் வால்யூம் 1ல் பார்த்தோம். இப்போ வால்யூம் 2ல் மீதி இருக்கிறது என்ன, யோகம், கரணம், இந்த 2 பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு யோகம். இந்த யோகம்னா என்னான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யோகம்னா இந்த பஞ்சாங்கத்தில் 4வது அங்கம் தான் இந்த யோகம்னு சொல்கிறோம். ஆகாயத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள மொத்த தூரம், அதாவது ஒரு இடத்துலேருந்து சூரியன் இருக்கும் தூரத்தையும் சந்திரன் இருக்கும் தூரத்தையும் கூட்டினால் வர்றது தான் இந்த யோகம். இந்த யோகம் மொத்தம் 27 யோகம் இருக்குது. இந்த ஒரு யோகத்தினுடைய பேரும் பாருங்கள். விஷ்கம்ப யோகம், பிரீத்தி யோகம், ஆயுஷ்மான் யோகம், சௌபாக்கிய யோகம், சோபன யோகம், அதிகண்ட யோகம், சுகர்ம யோகம், திருதி யோகம், சூலம் யோகம், கண்டம் யோகம், விருத்தி யோகம், துருவம் யோகம், வியாகதம் யோகம், ஹர்ஷணம் யோகம், வஜ்ரம் யோகம், 14 ஹர்ஷண யோகம், அப்புறமா 15 வஜ்ர யோகம், 16 சித்தி யோகம், 17 வியாதிபாதம் யோகம், 18 வரியான் யோகம், 19 பரிகம், 20 சிவம், 21 சித்தம், 22 சாத்தியம், 23 சுபம், 24 சுப்பிரமம், 25 பிராமியம், 26 ஐந்திரம், 27 வைத்திருதி. இந்த 27 நாம யோகம் தான் இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த தலைப்பில் எல்லாம் வந்துட்டுருக்கு. இந்த யோகத்தினுடைய ஒவ்வொரு யோகத்துக்கும் ஒரு பேர், அந்த 21 நாம யோகத்தினுடைய பேர் பார்த்தோம். இப்போ அடுத்து எது சுப நாம யோகங்கள், எது அசுப நாம யோகங்கள் பார்க்கலாம். இப்போ சுப நாம யோகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். சுப நாம யோகங்கள்னா பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், சுகர்மம், விருத்தி, ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வரியான், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்பிரமம், பிராமியம், ஐந்திரம். இதெல்லாம் சுப நாம யோகங்களாக கருதப்படுது. அசுப நாம யோகங்கள்னா விஷ்கம்பம், அதிகண்டம், திருதி, சூலம், கண்டம், துருவம், வியாகதம், வியாதிபாதம், பரிகம், வைத்திருதி, இதெல்லாம் அசுப நாம யோகங்கள். இப்போது கரணத்தை பற்றி பார்க்கலாம். கரணம் 5வது சொல்லப்படுது அங்கம். பஞ்சாங்கத்தில் 5வது அங்கம். இப்போ அதில் இருக்கக்கூடிய கர்ணம்னா என்னன்னு பார்க்கலாம். கர்ணனா அமாவாசையின் மறுநாளில் இருந்து வரக்கூடிய பிரதமையில் பிற்பாதியில் வர்றது தான் பவகர்ணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் திவிதிய திதிக்கு பாலவ கர்ணம், கௌலவ கர்ணம், அப்புறம் திருதிய திதிக்கு தைத்துளை கரணம், கரசை கரணம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 கரணம் வரும். இந்த கரணம் திதி 12 பாகைன்னு சொல்கிறோம். கரணம் 6 பாகை கொண்டது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 கரணங்கள் வரும். மொத்தமே 11 கரணங்கள் இருக்குது. இந்த 11 கரணமும் இதில் 7 கரணம் பவகரணம், பாலவ கரணம், கௌலவ கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், வணிசை கரணம், பத்திரை கரணம். இந்த 7 கரணம் மட்டும் திருப்பி வரும். மீதி இருக்கக்கூடிய அந்த 4 கரணம் சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்னம், அந்த 4 கரணம் என்ன பண்ணும் அப்படின்னா, இவங்களாம் தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு தான் வர்றது சகுனி கரணம். அடுத்து சதுஷ்பாதம், நாகவம்
சதுர்த்தி திதிக்கு பிற்பாதியில் வரும். அடுத்து அமாவாசைக்கு முற்பாதிக்கும் பிற்பாதிக்கும் வர்றது கிம்ஸ்துக்கண கரணம். இந்த 4 கரணங்கள் வந்து ஒரே ஒரு முறை தான் வரும். நான் முதல்ல சொன்ன அந்த 7 கரணங்கள் வந்து மாற்றி மாற்றி சுழற்சி முறையில் வரும். மொத்தமே இந்த 11 கரணங்கள் தான் இருக்குது. பாலவம், பவம், பாலவம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்ரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்னம். அடுத்து சுபகரணங்கள் பார்க்கலாம். சுபகரணம்னா பாலவகரணம், பவகரணம், கௌலவகரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம். அசுப கரணங்கள்னால் வனிசை, பத்ரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்னம். இதெல்லாம் வந்து அசுப கரணங்களாக சொல்கிறாங்க. இந்த கரணங்கள் வர நாளில் வந்து சுப காரியங்களை வந்து தவிர்த்தா நல்லது. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்தது வந்து பஞ்சாங்கங்களை பற்றி பார்த்துட்டு வந்தோம். அந்த பஞ்சாங்கங்கள் வந்து பார்த்தாச்சு. இப்போ அடுத்து வந்து ஆண்டுகளும் அயனங்களும் அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். இப்போ ஆண்டுகள் அயனங்கள் அப்படின்னா, அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பிரவேசிக்கும் நாள் இல்லை ஒரு மாதம், அதான் வந்து மாசப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். சூரியன் வந்து சித்திரை மாதத்துல வந்து மேஷத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன், வைகாசி மாதம் ரிஷபம் போகிறார், அதுதான் வந்து மாசப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி வந்து 12 ராசியில் கடந்து மேஷ ராசிக்கு என்னைக்கு வந்து பிரவேசிக்கிறாரோ அதான் வந்து தமிழ் வருடத்தின் வந்து துவக்க நாள் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்போ நிகழும்னா ஆங்கில மாதமான ஏப்ரல் 14ஆம் தேதி, அதான் லீப் வருடத்தில் ஏப்ரல் மாதம்னா 13ஆம் தேதி வரும். அவ்வளோதான். அந்த மாதத்தில் தான் வந்து இந்த ராசிக்கு வந்து அவர் அந்த சூரியன் போகிறார் இல்லையா, அதுதான் நம்ம வந்து தமிழ் வருஷமாக அதில் அன்னிலேருந்து கணக்கு எடுத்துக்கிறோம். இது வந்து சித்திரை மாதம். அதாவது வந்து இந்த சூரியன் வந்து எந்த ராசியில் இருக்காரோ அதை வச்சு தான் வந்து நம்ம அந்த ராசியை வந்து கணக்கிட்டுருக்காங்க. அதான் வந்து சூரிய பெயர்ச்சி. அதாவது என்ன சொல்லுவோம்னா, இப்போ நம்ம ஒரு கிரகத்துக்கு பெயர்ச்சி சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி வந்து மாசப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு பலன்கள் இருக்குது. சூரியன் வந்து 12 ராசியில் உட்கார முடிய ஒரு பலன்கள் ஒரு ஜாதகருக்கு கொடுக்குறாரு இல்லையா, அதை தான் வந்து இதை வச்சு கணக்கெடுத்துருக்குறாங்க. இப்போ ஆண்டுகள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து அயனங்கள் இந்த தலைப்பில் வரக்கூடியது இந்த மாதம். அதனால் எந்தெந்த மாதத்துக்கு எந்தெந்த ராசியில் வந்து சூரியன் இருப்பாருன்னு சொல்கிறது தான் இந்த ஆண்டுகள் அயனங்களினுடைய கணக்கு. இப்போ சித்திரை மாதம் மேஷத்தில் இருப்பார், வைகாசி மாதம் ரிஷபம், ஆனி மாதம் மிதுனம், ஆடி மாதம் கடகத்தில் இருப்பார், ஆவணி மாதம் சிம்மத்தில் இருப்பார், புரட்டாசி மாதம் கன்னியில் இருப்பார், ஐப்பசியில் வந்து துலாம், கார்த்திகையில் வந்து விருச்சிகத்தில் இருப்பார், மார்கழியில் வந்து தனுஷுக்கு வருவார், தை மாதம் வந்து மகரத்தில் இருப்பார், மாசி மாதம் கும்பம், பங்குனி மாதம் மீனம். இதே மாதிரி தான் அவர் வந்து அந்த 12 ராசியில் வந்து இந்த சூரியனை வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. அடுத்து வந்து ஆண்டுகள்னால் சௌரமான வருடம், சாவணமான வருடம், சந்திரமான வருடம், நட்சத்திரமான வருடம், பிரகஸ்பத்தியமான வருடம் அப்படின்னுக்குது. இப்போ சௌரமான வருடம் என்னன்னா, சூரியன் வந்து 12 ராசியை கொண்ட ராசி மண்டலத்தை சுற்றி வர்றதுக்கு வந்து 365 நாட்கள் எடுத்துக்குது இல்லையா, இதை தான் வந்து சௌரமான வருடம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து சாவணமான வருடம் அப்படின்னா, சூரியன் ஒரு நாள் உதயமானது முதல் அடுத்த நாள் உதயமாவது வரை உள்ள இடைப்பட்ட காலம் ஒரு நாள்னு சொல்கிறேன் இல்லையா, அதன்படி கணக்கெடுத்திங்கன்னா 360 நாள் கொண்டது. இதுதான் சாவணமான வருடம். அடுத்து சந்திரமான வருடம் என்னன்னா, சூரியனும் சந்திரனும் இணைவு பெறும் காலம், அதான் அமாவாசை முதல் அடுத்த அமாவாசை வரை உள்ள இடைப்பட்ட காலம் தான் சுமார் 29 நாள் வரும். இதுதான் சந்திரமான மாதம் அப்படின்னு கணக்கு எடுத்திருக்காங்க. இந்த சந்திரமான மாதங்களை கொண்டது தான் சந்திரமான வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதுதான் சந்திரமான வருடம். அடுத்து நட்சத்திரமான வருடம். நட்சத்திரமான வருடம்னா என்னென்னா, சந்திரன் 27 நட்சத்திரங்களையும் கடக்க 27 நாட்கள் எடுத்துக்கொள்ளுது. இதை வந்து நட்சத்திர மாதம் என்பர். இதை தான் வந்து 12 நட்சத்திர மாதங்களை கொண்டது தான் நட்சத்திர வருஷம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் நட்சத்திர வருஷம். அடுத்து வந்து பிரகஸ்பத்தியமான வருஷம். குரு வந்து ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலம் வந்து 361 நாட்கள். இந்த 361 நாட்களை கொண்ட வருஷம் பிரகஸ்பத்தியமான வருஷம். இதுதான் வந்து 3 வருடங்களுக்கு முன்பே வந்து பஞ்சாங்க கணிதம் பெருமளவு வந்து பயன்படுத்தி தான் இதை வந்து சொல்கிறாங்க. அதான் இது பிரகஸ்பத்தியமான வருஷம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தமிழ் ஆண்டுகள் அப்படின்னு பார்க்கலாம். தமிழ் ஆண்டுகள்னால்
இப்போ பாருங்க, அப்போவே வந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம எப்படி 2000, 2001 அதுமாரி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்பர்ஸில் வந்து ஆங்கிலேயர் மூலியம் அப்புறமா வந்தது இது. அதுக்கு முன்னாடியே நம்மலாம் சொல்லியிருக்கோம். அதாவது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ஒரு ஆண்டுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது, தமிழ் பெயர்கள். பிரபவ வருஷம், விபவ வருஷம், சுக்ல வருஷம், பிரமோதி வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு பேர் வச்சு அதேமாதிரி 60 வருஷம் தமிழ் வருஷம் இருக்குது. இந்த 60 வருஷம் தாண்டினோடனே லாஸ்ட் என்ன பண்ணணும், திருப்பி ஃபஸ்ட்லேருந்தே வரும். இந்த 60 அப்படியே ரொட்டீனாக வந்து திருப்பி திருப்பி போயிட்டுருக்கும். இதுதான் வந்து தமிழ் வருஷங்கள். அடுத்து வந்து அயனங்கள். அயனங்கள்னால் உத்தராயணம், தட்சிணாயனம் 2 அயனங்கள் இருக்குது. உத்தர்னா வடமொழியில் வந்து வடக்குன்னு பேர் இருக்குது. சூரிய பகவான் வந்து தென் திசையிலேருந்து வட திசையை நோக்கி பயணம் செய்யும் காலம் தான் உத்தராயணம் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்போ நிகழும் அப்படின்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, அப்புறமா ஆனி மாதம். இந்த 6 மாதம் வந்து உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தேவருடைக்கு வந்து ஒரு பகல் பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தட்சிணாயனம். தட்சிணாயனம்னா வடமொழியில் வந்து தெற்குன்னு பேர். சூரிய பகவான் வந்து வட திசையிலிருந்து தென் திசை நோக்கி பயணம் செய்யும் காலம் தான் தட்சிணாயனம் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்போ நிகழ்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதம் தான் இந்த தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஆடி மாதம் 1ஆம் தேதி வந்து தட்சிணாயனம் ஆரம்பமாகுது. தட்சிணாயன காலம் 6 மாதம் தேவர்களுக்கு இரவு பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மார்கழி மாதம் தான் தேவர்கள் விழித்திருக்கும் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மார்கழி மாதம் வந்து மக்கள் எல்லாம் கோயிலில் வந்து பஜனைகள்லாம் வந்து செய்கிறது, அது தேவர்களுக்கு ஆராதனை பண்ணுறது, தெய்வங்களை வணங்குறது, இதெல்லாம் வந்து இப்போ அந்த உத்தராயணம் தட்சிணாயனம் சேர்ந்து ஒரு வருஷம் அப்படி நம்மளுக்கு. ஆனால் தேவர்களுக்கு வந்து அது ஒரு நாள். இது வந்து தை மாதமானது மகர ராசிக்குரிய மாதம். அதாவது வந்து சூரிய பகவான் உத்தராயண காலம் ஆரம்பித்து தை மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கி வந்து மகர ராசியில் நுழையிறாரு. அதுதான் வந்து உத்தராயண காலம் ஆரம்பமாகுது. அதான் மகர சங்கராந்தின்னு பேர் வச்சுருக்காங்க. இது வந்து உத்தராயணத்தையும் தட்சிணாயனத்தையும் அதற்குரிய வந்து தமிழ் மாதத்தையும் வந்து அந்த ராசியை வச்சே பிரிச்சுருக்காங்க. முதலே நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ அடுத்து ருதுக்கள், மாதங்கள். இப்போ நம்ம வந்து ருதுக்கள், மாதங்கள் அப்படின்னா என்னென்னா, ருதுனா என்னன்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது வந்து அந்த ஒரு 2 மாதங்களுக்கு ஒரு ருது அதுமாரி வருதுங்க. அதாவது வந்து மொத்தம் 6 ருதுகள். வசந்த ருது. வசந்த ருதுனா இளவேநீர் காலம். இளவேநீர் காலம் இது எப்போனா சித்திரை, வைகாசி இளவேநீர் காலம். கிருஷ்ணம ருது முதிர்வேணி காலம். இது வந்து ஆணியிலிருந்து ஆடி மாதம். வருஷ ருது கார்காலம். ஆவணிலேருந்து புரட்டாசி. சரத் ருது உதிர்காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஐப்பசிலேருந்து கார்த்திகை மாதம். ஹேமந்த ருது முன்பனி காலம் மார்கழி, தை. சிசிர ருது பின்பனி காலம் மாசி, பங்குனி. இந்த மாதிரி வந்து அந்த காலத்திலே வந்து ரிஷி முனிகள்லாம் வந்து இந்த ஜோதிட சாஸ்திரத்தை வந்து பஞ்ச அங்கங்களையும் அயனங்கள், அப்புறமா ஆண்டுகள், வருஷங்கள், ருதுக்கள், மாதங்கள் இதெல்லாம் வந்து எவ்வளோ கோடி வருஷங்களுக்கு முன்னாடியே கணிச்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அடுத்தடுத்த வகுப்பில் வந்து இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நீங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த ஜோதிட ஞானத்தை வந்து மற்றவங்களுக்கும் வந்து கொடுக்கணும். அதாவது நம்ம இலவசமாக வந்து மக்கள் பயனடையும் வகையில் இந்த யூடியூப்பின் வாயிலாக ஸ்ரீ அஸ்ட்ரோ ராமானுஜர் இந்த ஜோதிட நிலையம் மூலமாக இந்த யூடியூப் மூலிமா வழங்குகிறோம். இது வந்து அனைத்து மக்களும் பயன்பெற வேண்டி நீங்கள் அனைவருக்கும் நீங்கள் மட்டும் கேட்டதோடும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் வந்து இதை நீங்கள் வந்து ஷேர் செய்யணும். நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் செய்யணும். மற்றவங்களுக்கு சொல்லி சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அதாவது வந்து லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் வரும். இது நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து ஜோதிட ஞானத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த யூடியூப்பில் வந்து உங்களுக்கு இந்த பாடம் நடக்கிறோம். நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா.